பனங்கிழங்கு பற்றியும் பனங்கிழங்கு பூமியிலேருந்து எப்படி எடுக்கிறாங்கன்றதை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் வசந்த் சந்திரன், இது உங்கள் டிகோட் டாங்கி. இந்த கிழங்கோட பயன்கள் பல இருந்தாலும் அதில் மிக முக்கியமானது மனுஷனுக்கு வாழ்க்கையில் பல சிக்கல், அதில் ஒன்று மலச்சிக்கல். அதுக்காக இந்த கிழங்கு ரொம்ப பெரிய உதவி பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. என்னதான் கிழங்கு ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டாலும் இந்த கிழங்கை வெளியே எடுக்கிற ப்ராசஸ் கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா மற்ற கிழங்கு எல்லாத்தையும் பயிரிட்டு செய்வாங்க. இந்த கிழங்கு சாதாரணமாக பனம் கொட்டைகளை போட்டதுக்கப்புறம் அது பூமிக்குள்ளே வளர்ந்து அதை அடிப்படாமல் வெளியே எடுக்கணும். அதை தான் இந்த பசங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதில் கடப்பாரை போடும்போதோ இல்லை மண்வெட்டி வச்சு வெட்டும்போதோ அந்த கிழங்கு வெட்டுப்படாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த கிழங்கு முழுசாக வெளியே வரும். அதே மாதிரி அந்த கிழங்கோட தோலும் டேமேஜ் ஆகாமல் கைக்கு வரும். என்னதான் மண்ணில் இருந்து இந்த கிழங்கை வெளியே எடுத்தாலும் அதை வேக வச்சு அந்த தோலை உரிச்சதுக்கப்புறம் அது நல்லா ஷைனிங்காக சுத்தமாக இருக்கும். அவ்வளோ சத்துக்களை அந்த கிழங்குக்குள்ளே வச்சுக்கிட்டு சுவையாகவும் இருக்கும் அந்த கிழங்கு. குறிப்பாக சக்கரை நோயாளி கூட அவ்வப்போது எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. வைட்டமின் பி மற்றும் சி, நார் சத்து ரொம்ப அதிக அளவில் இருக்குது. உடம்பு வெயிட் கூடுனாலும் சாப்பிட்லாம், வெயிட் குறையினாலும் சாப்பிட்லாம். ஏகப்பட்ட பண்புகளை இந்த கிழங்குக்குள்ளே வச்சுருக்குன்னு தான் சொல்கிறாங்க மருத்துவ குறிப்புகளில். உங்களுக்கு ஒரிஜினல் சவுண்டு கொடுக்கணுன்றதுக்காக ரெக்கார்டிங் சவுண்டும் ஒரிஜினல் சவுண்டும் ஒன்றா சேர்ந்து வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கிழங்கு எதுக்கெல்லாம் பயன்படுதுன்றதை நீங்கள் ஒரு டிக்ஷனரி போட்டு வச்சு பார்த்துக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ பயன்களை இந்த கிழங்கு கொடுக்குதுன்னு தான் சொல்லணும். என்னதான் இவ்வளோ பயன்களை கொடுக்கக்கூடிய கிழங்காக இருந்தாலும் மார்க்கெட்டில் வாங்கும்போது 20 ரூபாய்க்கு 5 கிழங்கு கிடைக்கும். இந்த கிழங்கை எடுக்கிறதுக்கு கொடுக்குற உழைப்பும் அதுக்கு கொடுக்குற விலையும் கொஞ்சம் கூட சம்மந்தமாக இருக்காது. ஏன்னா கண்டிப்பாக இதில் எந்த லாபமும் விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேராது. நல்ல பொருட்களை வாங்கி சாப்பிட்டுட்டு ஆரோக்கியமாக உழைச்சி வாழணுன்றது தான் இந்த வீடியோ மூலமாக சொல்ல வர ஒரு செய்தி. நன்றி, வணக்கம்.